ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு மை சேனல். இன்றைக்கி ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு இம்யூன் பூஸ்டருக்கான ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா லெமன் ஜிஞ்சர் ரசம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இது இருமல், சளி, உங்களுக்கு அஜீரண பிரச்சனை இதெல்லாம் இருந்துச்சுன்னா நீங்கள் இந்த ரசம் வச்சு சாப்பிட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பெஸ்ட் ரிசல்ட் கிடைக்கும். ஸோ வாங்க இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முதல்ல என்னென்ன பொருள் தேவைன்னு பார்த்துடலாம். அதுக்கு 4 பச்சை மிளகாய் கீரி எடுத்துக்கோங்க, கொஞ்சமாக கொத்தமல்லி, கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு 2 துண்டு இஞ்சி, நான் 2 லெமன் எடுத்திருக்கேன், 1 கப் அளவுக்கு தக்காளி வந்து இது நல்ல பெரிய தக்காளியாக இருக்குது, அதை நான் பொடியாக நறுக்கி எடுத்திருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா பருப்பு துவரம் பருப்பு நல்லா வேக வச்சு மசிச்சு எடுத்திருக்கேன். துவரம் பருப்பு 30 கிராம் அளவுக்கான துவரம் பருப்பு எடுத்திருக்கேன். அந்த பருப்பு வேக வச்ச தண்ணியும் தனியாக எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முதல்ல நம்ம 1 ஸ்பூன் அளவுக்கு மிளகு, 1 ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் இது மாதிரி தட்டி எடுத்துக்கலாம். இது நம்ம வழக்கமாக வைக்கிற ரசம் மாதிரி இல்லாமல் எல்லாமே வந்து இது மாதிரி தட்டி தான் சேர்க்க போகிறோம். இதை மாதிரி நல்லா தட்டி எடுத்துக்கோங்க. இப்போ அதே மாதிரி 2 துண்டு இஞ்சி இதையும் நல்லா நம்ம தட்டி எடுத்துக்கலாம். இப்போ இஞ்சி நல்லா தட்டி எடுத்தாச்சு. இப்போ ஒரு பேனில் நம்ம 1 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடான பிறகு 1 ஸ்பூன் அளவுக்கு கடுகு, கொஞ்சமாக பெருங்காயத்தூள், 1 காஞ்ச மிளகாவை கிள்ளி சேர்த்துக்கோங்க, கொஞ்சமாக கருவேப்பிலை நல்லா பொரிய விடுங்க. இப்போ நம்ம தட்டி வச்சுருக்க இஞ்சியும் சேர்த்து நல்லா அந்த எண்ணெயிலேயே வதக்கிக்கோங்க. இப்போ காரத்துக்கேற்ப நம்ம 4 பச்சை மிளகாய் நான் எடுத்துருக்கேன், அதை கீரி சேர்த்துக்கலாம். 1 தக்காளி நல்லா நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளி வதங்கிறதுக்காக நம்ம கொஞ்சமாக உப்பு போட்டு நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி வந்து நமக்கு ரொம்ப மசிஞ்சு வரணும்னு தேவையில்லை, இந்த அளவுக்கு ஒன்றும் பாதியமாக மசிஞ்சால் போதும். இப்போ நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருக்க பருப்பு தண்ணி ஊற்றிக்கலாம். அதே கப்பில் 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம மசிச்சு வச்சுருக்க அந்த பருப்பையும் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ 1/4 ஸ்பூன் போல் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா கொதிச்சு வரும்போதே நம்ம கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். இப்போ உப்பு பார்த்துட்டு அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ நல்லா 1 பாயிலுக்கு நல்லா கொதிச்சு வரட்டும். இப்போ நல்லா இது ஒரு கொதி வரட்டும். ஒரு கொதி வந்த பிறகு நம்ம இடித்து வச்சுருக்க மிளகும் ஜீரகத்தையும் சேர்த்துக்கலாம். பாருங்கள் நல்லா கொதிச்சு இந்த மாதிரி நுர தள்ளி வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நம்மளுடைய ரசம் வந்து ரெடியாக இருக்குது. இப்போ இந்த ரசத்தை நல்லா ஆற விடணும். ஆறின பிறகு தான் நம்ம வந்து இதில் லெமன் வந்து பிழிஞ்சு விடணும். இல்லைனா சூடாக இருக்கும்போது பிழிஞ்சு விட்டிங்கன்னா நமக்கு ரசம் வந்து கசப்பு தட்டிடும். உங்களுக்கு எந்த அளவுக்கு புளிப்பு டேஸ்ட்டு பிடிக்குமோ அந்தளவுக்கு நீங்கள் லெமன் ஜூஸ் வந்து புழிஞ்சிக்கலாம். நான் 2 லெமன் வந்து ஜூஸ் புழிஞ்சு எடுத்திருக்கேன். இப்போ லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதோடைய கன்சிஸ்டன்சி பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு தான் இருக்கணும். ரொம்பவும் தண்ணி இல்லாமல் ரொம்பவும் திக்காக இல்லாமல் மீடியமாக இருக்கணும். ஸோ நம்மளுடைய லெமன் ஜிஞ்சர் ரசம் ரெடியாக இருக்குது. ஸோ இதை நல்லா சுட சுட சாதத்தோடு வச்சு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சைட் டிஷ்ஷாக ஒரு அப்பளம், தேங்காய் துவையல் இருந்தாலே போதும். ரொம்ப சூப்பரான ஒரு சிம்பிளான ஒரு லன்ச் மெனு. ஸோ நீங்களும் கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இருக்கிற இந்த சுச்சுவேஷனுக்கு இந்த மாதிரி ஹெல்த்தியான ரெசிபியாக நீங்களும் வீட்டில் செஞ்சு சாப்பிடுங்க. இந்த ரெசிபி பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா என்னோட சேனல் ஸ்பைசட்டுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்துக்கு பெல் ஐகானை கிளிக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நம்மளுடைய பாதுகாப்புக்காக எப்பயுமே நம்மளுடைய கைகளை வந்து கழுவி சுத்தமாக வச்சுக்கலாம். வெளில போகும்போது மாஸ்க் போட்டுட்டு போங்க. சோஷியல் டிஸ்டன்சிங் ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ எல்லோரும் சேஃபாக இருப்போம். தேங்க்யூ.